பக்கம் நெருங்கி செய்ய வந்தா பக்கம் வச்ச சொல்லு உள்ளுக்குள்ள மோதி பாரு லெப்ட் வந்தா வாங்க போற ரைட்டு போன வீங்க போன மொத்த கொத்த நானும் ரெடி ஒண்ணு வச்ச தாங்க மட்டும் ஓட போற தனிக்க போற உள்ளுக்குள்ள நடக்க போற வந்து பாரு சண்டை வேணான்னு சொல்றானா அவனுக்கு சண்டை போட தெரியாம இல்ல, அதை விட பெரிய சண்டைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கானா.